வா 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 வாத்துக்குட்டி, சிறு சிறகையாட்டி தாளம் போடும் வாத்துக்குட்டி, இளம் காற்றுடன் பாட்டு பாடும் வாத்துக்குட்டி, சின்ன குட்டி அழகு குட்டி சிங்காரி குட்டி, சின்ன குட்டி அழகு குட்டி சிங்காரி குட்டி. வா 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 வாத்துக்குட்டி, சிறு சிறகையாட்டி தாளம் போடும் வாத்துக்குட்டி, இளம் காற்றுடன் பாட்டு பாடும் வாத்துக்குட்டி, சின்ன குட்டி அழகு குட்டி சிங்காரி குட்டி, சின்ன குட்டி அழகு குட்டி சிங்காரி குட்டி. வாத்துக்குட்டி வாத்துக்குட்டி. எங்கும் போவானவன் வாத்துக்குட்டி, ரொம்ப ஸ்டைல் காட்டுவான் வாத்துக்குட்டி, சின்ன குட்டி அழகு குட்டி சிங்காரி குட்டி, சின்ன குட்டி அழகு குட்டி சிங்காரி குட்டி. வாத்துக்குட்டி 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 வாத்துக்குட்டி. வாத்துக்குட்டி. சின்ன பொண்ணு. அம்மா. என்ன சின்ன பொண்ணு, ராத்திரி இவ்வளவு நேரமாயும் தூங்கலையா நீ? என்னம்மா, எனக்கு தூக்கம் வரலம்மா. சின்ன பொண்ணு, கண்ண மூடி தூங்கிக்கு. நான் ஒரு கதை சொல்லி தரேன், அப்ப தானா தூக்கம் வரும். எனக்கு தூங்க வேண்டாம், எனக்கு வானத்தை பார்த்துட்டு இருக்கதான் பிடிக்கும். அதோ பாருமா, நட்சத்திரங்கள் எல்லாம் எவ்வளவு அழகு. அப்படி சொன்னா முடியாது, நல்லா தூங்கினா தான் நல்லா வளருவேன். அம்மா அம்மா, அங்க பாரு, நட்சத்திர வாத்து. அதெல்லாம் தான் சின்ன பொண்ணு, ஆகாயத்தின் மாயாஜாலங்கள். எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நட்சத்திரங்கள் இதெல்லாம் செய்யும். ஹாய் ஹாய், ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ஒரு வாத்தோட கதை சொல்லித்தாமா. உனக்கு குறும்புக்கார குட்டி வாத்தோட கதை சொல்றேன். ஒரு இடத்துல அழகான ஒரு அம்மா வாத்து இருந்தது. அழகு பெண்மணி வாத்தம்மா, அழகு சுந்தரி வாத்தம்மா, அழகு சுந்தரி வாத்தம்மா, பல பல மின்னும் படிகம் போல் 5 முட்டையிட்டாள். குவக் குவக் பாடல் பாடி வரும் ஒரு அழகு பெண்மணி வாத்தம்மா, அழகு சுந்தரி வாத்தம்மா, அழகு சுந்தரி வாத்தம்மா, பல பல மின்னும் படிகம் போல் 5 முட்டையிட்டாள். அம்மா வாத்த முட்டைகளை கட்டி பிடிச்சு உட்கார்ந்திருந்தது. தன்னோட இதமான சூடு கிடைச்ச பிறகோ முட்டைகள் விரியாததை பார்த்து பாசத்தோடு சொன்னது, வேலும் வந்தது, பூக்கள் விரிந்தது, சிரசுகளை நீங்கள் வரலையா அழகான உலகை காணவே. சின்ன சிறகை ஆட்டிக்கொண்டு வேகமா வெளியே வாங்க. அம்மாவோட குரல் கேட்ட மாதிரி 4 அழகான வாத்துக்குட்டிங்க முட்டை விரிஞ்சு வெளியே வந்தாங்க. அழகு சுந்தரி அம்மாவுக்கு அழகு கண்மணிகள், நாங்கள் அழகு கண்மணிகள், பாட்டு பாடி ஆட்டமாடி ஆடிடலாமே, ஆடி பாடிடலாமே. அம்மாவோட சந்தோஷமா ஆடி பாடி அவங்க ஆற்றுக்கு போனாங்க. ஆனா உடைஞ்ச முட்டைங்க நடுவில் ஒரு சின்ன முட்டை பாக்கி இருந்தத அவங்க கவனிக்கல.
அவங்க தூரமா போன பிறகு சின்ன முட்டை மெதுவா உடைஞ்சது. குவாக் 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 குவாக். அம்மா. அம்மா. முட்டையிலிருந்து வெளியே வந்த வாத்துக்குட்டி தன்னை சுத்தியுள்ள எல்லாத்தையும் பார்த்து அற்புதப்பட்டது. அப்பதான் அவளுக்கு அம்மாவை பத்தி ஞாபகம் வந்தது. அம்மாவை காணாம வருத்தத்தோட நின்ன போது ஒரு சத்தம் கேட்டது. ஓடி போன வாத்துக்குட்டி செடிகளின் இலைகள் நடுவில் ஒரு ஜீவியை பார்த்தது. அம்மா, என்ன வாத்துக்குட்டி, நீ யார தேடுற? அம்மா. அம்மாவா? உன்னோட அம்மா நான் இல்ல. பார்த்தா புரியல? நான் ஒரு பியூப்பா. பியூப்பாவா? அதென்ன? வாத்துக்குட்டியோட இந்த கேள்வியை கேட்ட பியூப்பா சிரிச்சுக்கிட்ட பதில் சொன்னது. நிறங்களை தூவி பறந்து வந்திடும் மின்னும் அழகு பட்டாம்பூச்சி, மின்னும் அழகு பட்டாம்பூச்சி. சின்ன புழுவாய் மெதுவா நடந்து இலையில் வசித்து வந்தேன், நான் இலையில் வசித்து வந்தேன். பள பள மின்னும் நூலை நூற்றொரு சின்ன குடிசை செய்தேன், பள பள மின்னும் நூலை நூற்றொரு சின்ன குடிசை செய்தேன். பியூப்பா குழந்தையை சில காலம் வாழ்ந்து வந்தேன். காற்றிலாடி காற்றிலாடி தூங்கினேன் நான், காற்றிலாடி காற்றிலாடி தூங்கினேன் நான். லா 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 லா. நாட்களும் இதழ்களாய் போனதே, காலையில் பூக்கள் விரிந்திடவே. பியூப்பா வளர்ந்தொரு பட்டாம்பூச்சியாக நிறங்கள் தூவி பறந்து சென்றது. பியூப்பா வளர்ந்தொரு பட்டாம்பூச்சியாக நிறங்கள் தூவி பறந்து சென்றது. சிறகை விரித்து வானில் பறந்தேன், சிறகை விரித்து வானில் பறந்தேன். வாத்துக்குட்டி, இந்த ஊரெல்லாம் பறந்து பாக்குறதுக்கு எனக்கு நேரமாச்சு, நான் போகட்டுமா? பட்டாம்பூச்சி, அப்போ என் அம்மா? என்னோட அம்மா இந்த காட்டுல எங்கேயாவது இருப்பாங்க, தேடி பாரு. பட்டாம்பூச்சி விடை சொல்லி போன பிறகு வாத்துக்குட்டி தன் அம்மாவை தேட ஆரம்பிச்சது. அப்போ வாத்துக்குட்டி முன்னாடி நிறைய முடியோட ஒரு தாத்தா முடி பறந்து வந்தது. பறந்து போற தாத்தா முடி பின்னாடியே வாத்துக்குட்டி ஓட ஆரம்பிச்சது. நில்லு நில்லு. தாத்தா முடிக்கு பின்னால ஓடின வாத்துக்குட்டி சுண்டலை நோண்டின குழியில தெரியாம விழுந்துடுச்சு. குழியில விழுந்த வாத்துக்குட்டி சுத்தி பார்த்த போது நீல கண்ணுடைய சுண்டலி மண்ணை நோண்டிட்டு இருக்கு. என்ன? நான் என் அம்மாவை தேடிக்கிட்டு இருந்தேன், இதுக்குள்ள விழுந்துட்டேன். வானத்தை பார்த்து நடந்தா இப்படிதான் இருக்கும். இந்த சுண்டலி நோண்டின குழியில விழுவ. சுண்டலி, என் அம்மாவை பாத்தீங்களா? ஐயா, இது ரொம்ப தொந்தரவா போச்சு. நான் உன் அம்மாவை பார்க்கல, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீ போ. அப்படி சொல்லாதீங்க, என் அம்மா கிட்ட போறதுக்கு வழி சொல்லி கொடுங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. பரபரப்பான எலி வாத்துக்குட்டியோட சங்கடம் கேட்க நிக்கல, ஓடி ஓடி போச்சு. வாத்துக்குட்டியும் விடாம எலி பின்னால ஓடிச்சு. சுண்டலி, ஐயோ அம்மா. சூ சூ சுண்டலி, சுட்டி குட்டி சுண்டலி, சூ சூ சுண்டலி, சுட்டி குட்டி சுண்டலி. ஊரெங்கும் சுற்றி திரியும் நம்ம சுண்டலி, ஊரெங்கும் சுற்றி திரியும் நம்ம சுண்டலி. தாரார தாரார கிழங்கை நோண்டி எடுத்திடும், தாரார தாரார கிழங்கை நோண்டி எடுத்திடும்.
சுத்தி சுத்தி ஓடின வாத்துக்குட்டி பொந்துல தனியாயிடுச்சு. எங்க போறதுன்னு தெரியாம பயந்து போனது பாவம் வாத்துக்குட்டி. சுண்டலி எங்க போச்சுமா? சுண்டலி வாத்துக்குட்டிக்கு உதவி பண்ணாம ஓடி போயிடுச்சு. சின்ன பொண்ணு, உதவி கேட்டு வரவங்களுக்கு நாம உதவணும். சரிம்மா, அது நம்மளோட கடமை. அப்போ வாத்துக்குட்டி எப்படி வெளியே வரும்? அப்போ அங்க எறும்புங்க கூட்டமா வந்தது. என் சின்ன எறும்பே உன் முன்னில் யாரு? அரிசி எடுத்து போகும் வீரனாம் யாரு? என் சின்ன எறும்பே உன் பின்னில் யாரு? அரிசி எடுத்து போகும் பெரிய கொம்பு யாரு? யானையுண்டு சேனையுண்டு எங்களுக்கு துணையாய், அரிசி எடுத்து போகும் இந்த குட்டியும் துணைக்கு, அரிசி எடுத்து போகும் இந்த குட்டியும் துணைக்கு. வாத்துக்குட்டி எறும்புகளுக்கு பின்னால தாளம் போட்டு போன போது கண்ட காட்சி. சுண்டலி, இது ரொம்ப தொந்தரவுடா. ஹாய் ஹாய் ஹாய். சுண்டலி சுண்டலி, எனக்கு கொஞ்சம் உதவி பண்றியா? வந்துட்டான்டா, ப்ளீஸ். சரி வா, நான் காட்டி தரேன். ஹாய் ஹாய். என் அம்மாவை பார்க்க போறேனா? என் அம்மாவை பார்க்கலாம். பேசாம நட. சுண்டலி கூட அம்மாவை பார்க்கலாம். வாத்துக்குட்டியோட தொந்தரவில் இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு சுண்டலி சிந்திச்சிட்டு இருந்த போது அங்க தீனி சாப்பிடுற கோழியும் குஞ்சுகளையும் பார்த்தது. ஐடியா. வாத்துக்குட்டி, அதோ பாரு, அம்மா. கோழி தன் குஞ்சுகளோட இருக்கிறத பார்த்து அம்மாவும் தன் கூட பிறந்தவங்க நினைச்சு அவங்க பக்கம் ஓடி போச்சு. அப்பாடா, அந்த தொந்தரவு முடிஞ்சது. ஆனா அந்த நேரம் பார்த்து சுண்டலி சேர்த்து வச்ச கிழங்கெல்லாம் வேற எலிங்க எடுத்துக்கிட்ட ஓடிடுச்சு. நிம்மதியாச்சு. இப்ப போய் நான் கொஞ்சம் கிழங்கு சாப்பிடுறேன். டேய் ஓட்ரா. சதி பண்ணிட்டானுங்க. ஐயோ, திருட்டு பசங்களா, எல்லாம் கொண்டு போயிட்டானுங்க. என்னோட கிழங்கு எல்லாம் திருடிட்டானுங்க. சுண்டலிக்கு நல்லா வேணும். வாத்துக்குட்டி ஏமாத்தின எலிக்கு நடந்தது என்னன்னு பாத்தியா? நம்ம யாரையுமே ஏமாத்த கூடாது. சரிம்மா, கோழி அம்மா கிட்ட போன பிறகு என்னாச்சு? குக்கு குக்கரக்கோ குக்கு குக்கரக்கோ. கோழி குஞ்சுக்கு கொத்து தெரிய உண்டான ஒரு பாட்டு. குக்கு குக்கரக்கோ. சின்ன வெண்மணி பொன்மணி பாட்டு, சிறு சிறுக வருத்தர் பாட்டு. கொக்கோ கொக்கர பாட்டு, கொக்கோ கொக்கர பாட்டு, கொக்கோ கொக்கரக்கோ. வாத்துக்குட்டியோட குவாக் குவாக் சத்தம் கேட்டு குஞ்சுங்க கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. சத்தத்தை கேட்டியா? குவாக் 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 குவாக். நீ யாரு? நான் உங்களோட தம்பி. தம்பியா? இப்படி சத்தம் இருக்கிற நீ எப்படி தம்பியாவ? சத்தம் மட்டும் இல்ல, காலு உயரெல்லாம் பாரு. ஐயே, ஒண்ணுமே நம்மள மாதிரி இல்ல. அவங்க சொல்றத கேட்டு வாத்துக்குட்டிக்கு சங்கடமா போச்சு. அம்மா அம்மா அம்மா, உங்களை பார்க்காம நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அம்மா. குழந்தைகளே, யாரையும் கேலி செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேன்ல. எல்லாரும் வாத்துக்குட்டி கிட்ட மன்னிப்பு கேளுங்க. வாத்துக்குட்டி, நான் உன்னோட அம்மா இல்ல, நாங்க கோழிகள், உணவு தின்னு நடக்கும் கோழிகள். கோழிங்களா? ஆமா. கொக்கரக்கோ பாடல் பாடி சுற்றி சுற்றி நல்மணி தேடும் சிறிய பூ தொப்பியுள்ள கொக்கரக்கோ. நாங்கள் சிறிய பூ தொப்பியுள்ள கொக்கரக்கோ. குவாக் குவாக் பாடி ஊரெங்கும் காட்டிலும் கரையிலும் ஏரியிலும் தேனி தேடும் வாத்துக்குட்டி நீ, தேனி தேடும் வாத்துக்குட்டி நீ. வாத்துக்குட்டிக்கு இப்ப எல்லாம் புரிஞ்சதா?
உங்களுக்கு கரையிலேயும் தண்ணியிலேயும் வாழலாம். உன் அம்மாவே கரையில காணலன்னா தண்ணியில தேடிப்பாரு. தண்ணியா? அதுங்க? அதோ அந்த வழியா கொஞ்சம் தூரம் போனா ஒரு ஆறு இருக்கு. உன் அம்மா அங்கதான் இருப்பாங்க. நன்றி கோழிமா. நான் அந்த ஆற்றுக்கு போகவா? சரி கண்ணு, பாய். கோழி அம்மா சொன்னது கேட்டு ஆற்றுக்கு போற வழியா வாத்துக்குட்டி போச்சு. நடந்து நடந்து ஒரு பெரிய வீட்டுக்கு போய் சேர்ந்தது. சட்டன்னு, யாரடா நீ? அனுமதி இல்லாம உள்ள நுழைஞ்சிருக்கியா? ஓ, நான் என் அம்மாவை தேடித்தான் வந்தேன். தெரியாம வந்துட்டேன். நான் காவல் இருக்கிற இந்த வீட்டுல உள்ள வந்ததுக்கு என்ன தண்டனை தெரியுமா? இது உங்களோட இடம்னு தெரியாது அண்ணா. நீங்க யாரு அண்ணா? என்ன தெரியாதா? மாபெரும் பலசாலி, மாபெரும் காவல்காரன் டிங்கு நாய். உனக்கு தெரியாதா? இல்ல. வீரனான நாய் நான், இந்த வீட்டின் காவலன். எல்லோரும் நடுங்கும் குரல் உள்ள வீரன். பௌ பௌ குரைத்து ரோந்து சுற்றும் நேரம், திருடனும் வில்லனும் ஓடரா ஓடரா. குழலில் போட்டாலும் நிமிராதென் வாலு. பாசம் வரும்போது வாழையாட்டி நிற்பேன். குழலில் போட்டாலும் நிமிராதென் வாலு. பாசம் வரும்போது வாழையாட்டி நிற்பேன். மனிதனிடம் அன்புள்ள நல்ல தோழனாய் நான். அப்படியே என்ன ஏமாத்திட்டு உள்ள நுழைஞ்சிடலாம் நினைச்சே நீ? என்னடா? அம்மா, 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 அம்மா. ஐயோ கடவுளே, பிரச்சனை ஆயிடுச்சா? வாத்துக்குட்டி அழாத. உன்னை பயமுறுத்துறதுக்கு தானே இப்படி சொன்னேன். எனக்கு அம்மாவை பார்க்கணும். அம்மா. வாத்துக்குட்டியோட அழுகைய நிறுத்த என்ன வழின்னு நாய் சிந்திக்க ஆரம்பிச்சது. அம்மா, அம்மா. தன்னோட வாலை கடிக்க முயற்சிக்கிற நாயை பார்த்து வாத்துக்குட்டி சிரிக்க ஆரம்பிச்சது. இப்ப அழுக நின்னுடுச்சா? உனக்கு அம்மாவை தானே பார்க்கணும். அதுக்கு நான் உதவி பண்றேன். நாய்கள் எங்களுக்கு மோப்பத்தால கண்டுபிடிக்க முடியும். ஓ அம்மாவை நான் கண்டுபிடிச்சு தரேன். கிடைச்சாச்சு. இங்க ஒரு வாத்து வாசனை வருது. வா வா. டிங்கு, ஏய் டிங்கு. ஏஜமான் கூப்பிடுறாரு. எனக்கு உடனே போகணும். சாப்பாடு கொடுக்கறவங்க கிட்ட எப்போதும் நன்றியா இருக்கணும். அவங்க எப்போ உதவிக்கு கூப்பிட்டாலும் அப்பவே போயிடணும். அதனால நான் போறேன். நீ இங்க இருந்து நேரம் போனா போதும். அம்மா கிட்ட போய் சேர்ந்துடலாம். நன்றி டிங்கு அண்ணா. வாத்துக்குட்டி டிங்கு நாய் காட்டின வழியா ஆவேசமா நடந்தது. தத்தி தத்தி நடந்து பாதைகள் வழியாக இனிய பாடல் பாடி வாத்துக்குட்டி போகுதே. தத்தி தத்தி நடந்து பாதைகள் வழியாக இனிய பாடல் பாடி வாத்துக்குட்டி போகுதே. அம்மாவை தேடி போகுதே. ஆனா வாத்துக்குட்டி நடந்து போற வழியில தவறி போய் பெரும் காட்டுக்குள்ள போயிடுச்சு. மரத்தில் இருந்து பழம் சாப்பிட்டு இருந்த அழகு அணில் டக்கு டக்குன்னு நடந்து போற வாத்துக்குட்டி கிட்ட கேட்டது, வாத்துக்குட்டி, செல்ல வாத்துக்குட்டி, எங்கே ஓடி போறாய் நீ? குட்டி எங்கே போறாய் நீ? வாத்துக்குட்டி, செல்ல வாத்துக்குட்டி.
காண போகிறேன், வழியெல்லாம் தேடி போகிறேன். அம்மாவை காண போகிறேன், வழியெல்லாம் தேடி போகிறேன், அருவியை தேடி போகிறேன். ஆத்தங்கரைக்கா? ஐயோ குழந்தை, இது ஆத்துக்கு போற வழி இல்ல, இது குறிஞ்சி மலைக்கு. எனக்கு வழி தவறிடுச்சா? நான் எப்படி என் அம்மா கிட்ட போவேன்? ஏய் கவலைப்படாத, இந்த வழி தாண்டி போ. கொஞ்சம் தூரம் போனா ஆறு வந்துடும். நன்றி அனில் அண்ணா. அனில் சொன்னது கேட்டு வாத்துக்குட்டி நடந்து நடந்து ரொம்ப சோர்ந்து போச்சு. அப்ப மேலே இருந்த ஒரு விழுது தொங்கிட்டு இருந்ததை பார்த்தது. இதென்ன? விழுத பிடிச்சு இழுத்த உடனே, அம்மா யாருடா அது? என் அம்மா கிட்ட கொண்டு போவியா? போய் வேலையை பாருடா. தொந்தரவு, தூங்க விட மாட்டான் இவன். தூங்கு மூஞ்சி பூனை வாத்துக்குட்டி கிட்ட இருந்த தப்பிக்க வேற எங்கேயாவது போய் தூங்க பார்த்தது. வாத்துக்குட்டி விடல. என்ன என் அம்மா கிட்ட கொண்டு போ. சே போ. தொந்தரவு தாங்க முடியாம வாத்துக்குட்டிய பயமுறுத்த பாஞ்சு பக்கத்துல போச்சு. வாத்துக்குட்டி பயப்படாம ரொம்ப சந்தோஷமா குதிக்க ஆரம்பிச்சது. நிறுத்து, எனக்கு நேரம் இல்லை உனக்கு உதவுறதுக்கு. எனக்கு தூங்கணும். போயிடு, எனக்கு கோபம் வருது. எனக்கு அம்மாவை பார்க்கணும். எனக்கு அம்மாவை இப்பவே பார்க்கணும். வாத்துக்குட்டி அழறத பார்த்து பூனைக்கு மனசு கேட்கல. இந்த வாத்துக்குட்டி என்ன செய்யறது? என்ன ஆற்றங்கரைக்கு கொண்டு போ. எனக்கு என் அம்மாவை பார்க்கணும். சரி சரி, அழாத, நான் உன்னை கொண்டு போறேன். அழகன் வாத்துக்குட்டி, அருமை வாத்துக்குட்டி, குறும்பன் குட்டி பூனையுடன் அம்மாவை தேடி போச்சு. குறும்பன் குட்டி பூனையுடன் அம்மாவை தேடி போச்சு. அழகன் அம்மாவை தேடி போச்சு. அழகன் அம்மாவை தேடி போச்சு. அப்படியே நடந்த ரெண்டு பேரும் ஆற்றங்கரைக்கு வந்து சேர்ந்தாங்க. ஆறு. ஹாய் ஹாய், சீக்கிரம் போய் உன் அம்மாவை கண்டுபிடி. ஆற்றங்கரையில அம்மாவை தேடிக்கிட்டு இருந்த வாத்துக்குட்டி தண்ணியில எதையோ பார்த்து அற்புதமா அதே உற்று பார்த்தா. வாத்துக்குட்டி பயந்தடிச்சே. பயப்பட வேணாம், அது உன்னோட பிரதிபலிப்பு. பிரதிபலிப்பா? ஆமா, உன்னோட முகத்தை தான் நீ தண்ணியில பாக்குற. பாரு. எப்படி இருக்க வாத்துக்குட்டி? கரையிலும் தண்ணியில இருக்கீங்களே, நீங்க என் அம்மாவா? இல்ல இல்ல, நான் தவளைதான். உன் அம்மா உன்ன மாதிரி தான் இருப்பாங்க. இத பாரு, மூக்கு, சிறகுகள், தட்டையான காலு, நல்ல கண்கள். ஆனா உன் அம்மா உன்னை விட பெருசா இருப்பாங்க. ஹாய், அப்ப இவங்க எல்லாம்? இவங்களும் இந்த ஆற்றின் ஜீவிகள். நான் மிஸ்டர் தவளை, இவர்கள் மீன்கள். நான் மிஸ்டர் ஆமை. வாத்துக்குட்டிக்கு இப்ப புது நண்பர்களை கிடைச்சது. துள்ளி குதித்து ஓடும் அருவியில் வரிசை வரிசையாய் வருதே, வரிசை வரிசையாய் வருதே. சின்ன சிறகினை வீசி வருகிறது மீன்கள் பெரிதும் சிறிதும், மீன்கள் பெரிதும் சிறிதும். தாமரை இலையில் பாட்டு பாடி தாளம் போட
தூக்கில் சுமந்து போகும் அழகண்ணாமே அண்ணா, அழகண்ணாமே அண்ணா. நீந்தி போகும் மற்றவரோடு நீந்திட நீயும் வருவாய், நீ தண்ணீர் நீந்திட வருவாய். வாத்துக்குட்டியோட கவலை என்னன்னு தெரியாம ஆற்று நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து விஷயத்தை கேட்டாங்க. வாத்துக்குட்டி, எதுக்காக இப்ப அழற நீ? இவ்வளோ நேரம் ஆச்சு, என் அம்மாவை காணலையே, ஆற்றில் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. இங்கயா? வாத்துக்குட்டி அழாத, நமக்கு வழி கண்டுபிடிக்கலாம். நீங்க யாராவது வாத்துக்குட்டியோட அம்மா பாத்தீங்களா? நாங்க பார்க்கலையே. அந்த பக்கம் கரையிலே ஒரு வாத்தம்மாவும் குஞ்சுகளும் நான் பார்த்தேன். அது வாத்துக்குட்டியோட அம்மாவா இருக்கும். அப்படின்னா நேரம் வீணடிக்காம இப்பவே புறப்படு. இந்த ஆத்துல நீந்தினா அந்த கரைக்கு போயிடலாம். நானா? இல்ல இல்ல, எனக்கு பயம், நான் முழுகிடுவேன். பயப்படாத வாத்துக்குட்டி, எல்லா ஜீவிகளுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. கரையில நடக்கிற மாதிரி தண்ணியிலேயும் நீந்த முடியும். இல்ல இல்ல, மாட்டேன், நான் நீந்த மாட்டேன். வாத்துக்குட்டி சொன்னா கேளு, அம்மா கிட்ட போறதுக்கு நீ நீந்தினாதான் முடியும். ஐயோ, அந்த வழியா போனா போதும், நீ அந்த கரைக்கு போயிடுவே. வேகமா போ வாத்துக்குட்டி, அந்த கரையில உங்க அம்மா உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே நீந்துறதுக்கு கத்துக்கிட்ட வாத்துக்குட்டி சந்தோஷமா நீந்துக்கிட்டே போச்சு. துள்ளி குதித்து தண்ணியில் நீந்தி வாத்துக்குட்டி வருதே, வாத்துக்குட்டி வருதே, வாத்துக்குட்டி வருதே. துள்ளி குதித்து தண்ணியில் நீந்தி வாத்துக்குட்டி வருதே, வாத்துக்குட்டி வருதே, வாத்துக்குட்டி வருதே. நீந்தி நீந்தி வருதே குட்டி, நீந்தி நீந்தி வருதே, நீந்தி வருதே, நீந்தி நீந்தி வருதே, நீந்தி நீந்தி வருதே குட்டி, நீந்தி நீந்தி வருதே, நீந்தி நீந்தி வருதே, நீந்தி நீந்தி வருதே. நீந்தி குதிச்சு வந்த வாத்துக்குட்டி அங்க ஒரு காட்சியை கண்டு நின்னுது. கொக்கு தலைய தண்ணிக்குள்ள விட்டு மீன் பிடிக்குது. கொக்கோட நீண்ட கழுத்தும் ரெக்கைய பார்த்த வாத்துக்குட்டி அது தன்னோட அம்மான்னு நினைச்சுது. அம்மா, என்ன வேணும்? அம்மா. அம்மாவா? வாத்துக்குட்டி, நான் உன் அம்மா இல்ல, கொக்கப்பன். கொக்கப்பனா? அது எப்படி? நீங்க வாத்து இல்லைன்னா எப்படி தண்ணியில் இருப்பீங்க? என்ன மாதிரி ரெக்கையும் மூக்கும் எல்லாம் உங்களுக்கு இருக்கு. நான் தண்ணியில நீந்தல, நான் காலை மடக்கிட்டு நின்னுட்டு இருந்தேன். நான் பாவம் கொக்கப்பன். நீளமான மூக்கும் நீளமான காலும் எல்லா இடத்துலயும் பறக்கிற ஒரு கொக்கப்பன். நீல சிறகினை வீசி பறந்து வானில் பறக்கும் பறவைகள் நாங்கள். கொக்கும் காகமும் குயிலும் பறந்தும் பச்சை கிளியும் சிட்டுக்குருவியும் பல நிறங்களில் பாடி பறந்தும் நாடுகள் எல்லாம் போய் வருகின்றோ. நீல நிறமாகாய வீதியில் பல உருவங்களில் பறவைகள் நாங்கள். நீல நிறமாகாய வீதியில் பல உருவங்களில் பறவைகள் நாங்கள். பல உருவங்களில் பறவைகள் நாங்கள். எதுக்காக வாத்துக்குட்டி நீ கவலையோட இருக்க? சொல்ல. எனக்கும் ரெக்கை இருக்கு, ஆனா உங்களை மாதிரி பறக்க முடியலையே. கவலைப்படாத குழந்தை, ஒவ்வொரு ஜீவிக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. குயில் பாடும், மயில் ஆடும். மற்றவங்களோட திறமையை பத்தி சிந்திக்காம உன்னோட திறமையை நினைச்சு பெருமைப்படும். கொக்கப்பன் சொன்னது கேட்ட வாத்துக்குட்டிக்கு புதிய உணர்வு கிடைச்சது. சந்தோஷமா நீ சின்ன ரெக்கையும் சின்ன காதும் வச்சு வேகமா நீந்திப்போ. அதோ உங்க அம்மா அங்க இருக்காங்க. ரொம்ப நன்றி கொக்கப்பா, நான் போட்டுமா? அப்புறமா அம்மா கூட வரேன். வாத்துக்குட்டி தன் திறமையில இருக்கிற நம்பிக்கையோட மறுகரைக்கு நீந்தி போச்சு. அப்போ நேரம் ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சது. சூரியனும் மறைஞ்சிடுச்சு. ரொம்ப இருட்டாயிடுச்சு. ஒன்னும் பார்க்க முடியல. இனிமே எப்படி அம்மா கிட்ட போவே? அங்க ஏறி பாக்குறேன்.
இருட்டுல பயந்து போய் வாத்துக்குட்டி அதோட அம்மாவை கூப்பிட ஆரம்பிச்சது. அம்மா பாவம் வாத்துக்குட்டிக்கு துணையா வானத்துல அம்புலி மாமா வந்தது. கூடவே நிறைய நட்சத்திரங்கள். அவங்க எல்லாம் சேர்ந்து வாத்துக்குட்டிய சுத்தி தாலாட்டு பாட ஆரம்பிச்சாங்க. வாத்துக்குட்டி செல்லக்குட்டியே இதற்காய் உள்ளம் துடிக்கிறது. தாயை நினைத்து அழுகாதே, இவ்விண்ணின் நட்சத்திரங்கள் நாங்கள் உள்ளோம். பால் போன்ற ஒளியுள்ள அம்புலி மாமாவின் பொன் சிரிப்பில் நீ கழித்திடுவாய். நட்சத்திரங்கள் நாங்கள் கண்குளிர ஆடும்போது கூடவே நீயும் ஆடிடுவாய். பாய்ந்து பறக்கின்ற நட்சத்திரமேறி ஆகாய நதியில் நீந்திடுவாய். அற்புத உலகின் வியக்கும் காட்சிகள் மகிழ்ச்சியுடன் நீ கண்டுகொள்வாய். உன் சிரிப்போடு தூங்கிடு நீ, கண்கள் மூடி தூங்கிடு நீ. இமைகள் மெதுவாய் திறக்கவே தாயின் கொஞ்சல் கேட்பாய் நீ. பொன் சிரிப்போடு தூங்கிடு நீ, கண்கள் மூடி தூங்கிடு நீ. இமைகள் மெதுவாய் திறக்கவே தாயின் கொஞ்சல் கேட்பாய் நீ. அம்புலி மாமாவும் நட்சத்திரங்களும் பாடின தாலாட்டு பாட்டு கேட்டு வாத்துக்குட்டி நல்லா தூங்கிடுச்சு. காலை விடிஞ்சது. வண்ணத்து பூச்சிகள் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சது. ஆனா வாத்துக்குட்டி இதெல்லாம் தெரியாம நல்லா தூங்கிக்கிட்டே இருந்தது. அந்த நேரம் வாத்தம்மா தன்னோட மத்த குஞ்சுகளோட அந்த பக்கம் ஆற்றில நீந்தி வந்தது. அவங்க சத்தம் கேட்ட வாத்துக்குட்டி சந்தோஷமா எழுந்து பார்த்தது. அதுவும் ஆற்றில நீந்தி போகிற தன் அழகான அம்மாவையும் சகோதரர்களையும் பார்த்து அவனும் தண்ணியில குதிச்சு நீந்தினான். அம்மா வாத்தம்மாவுக்கு வாத்துக்குட்டிய பார்த்த உடனே சந்தோஷமும் ஆனந்தமும் அடக்க முடியல. பாசத்தோட நீந்திக்கிட்டு வாத்துக்குட்டிய கட்டி பிடிச்சது. ஒரு தாயோட பாசம் மொத்தமா காட்டின வாத்தம்மாவும் வாத்துக்குட்டிங்களும் ஆனந்தமா உல்லாசமா நீந்துறாங்க. அப்படி வாத்துக்குட்டி காடு மேடு எல்லாம் கடந்து தன் அம்மா கிட்ட சந்தோஷமா போய் சேர்ந்தது. நல்ல கதை. இந்த கதை நல்லா பிடிச்சிருக்கா? அப்படின்னா இப்ப கண்ணை மூடி தூங்கிக்கோ. சரிம்மா. அம்மா சின்ன கிளியே அன்பு மகளே கண்களை மூடி உறங்கு. சின்ன கிளியே அன்பு மகளே கண்களை மூடி உறங்கு. காடும் மேடும் தாண்டிய வீரனின் கதைகள் கேட்டுறங்க. காடும் மேடும் தாண்டிய வீரனின் கதைகள் கேட்டுறங்க. ராராரோ பாடி நீ